ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு PLS சூப்பர் பஜார். நம்ம PLS சூப்பர் பஜார் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவானந்தா காலிலிருந்து சாய்பாபா கோயில் போரோட்ல புதுப்பாலம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துல இருந்து நம்ம PLS சூப்பர் பஜார் லொக்கேட்டா இருக்கு. ஸோ லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம PLS சூப்பர் பஜார் லொக்கேட்டா இருக்கு. ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிற கஸ்டமர்ஸ் நேரடியாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். அதாவது சூப்பரான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றதோட நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு 10 கஸ்டமராக எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த ப்ராடக்ட் இருக்குங்களா அப்படி கேட்டே இருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே லான்ச் பண்ண வேண்டிய ப்ராடக்ட். ஆனால் நம்மளுக்கு ஏற்கனவே நிறைய ஆர்டர்ஸ் இருந்தாலும் அப்போ லான்ச் பண்ண முடியாமல் போயிடுச்சு, ப்ரொடக்ஷன் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம அந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறோம். ஒரு சூப்பரான ப்ராடக்ட். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம கிளிக் பண்ண. அப்போ நாங்க போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கியூட்டான ஒரு சப்பியான ஒரு குட்டியான ப்ராடக்ட். அதுவும் நீங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி கிரைண்டர்ல 1 லிட்டர் கிரைண்டர் நம்ம லான்ச் பண்றோம். இன்னைக்கு ஏன்னா ரொம்பவே கம்மியான ஒரு ப்ரொடக்ஷன் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கியூட்டான ஒரு கிரைண்டர் பார்க்க போகிறோம். முதலே சொன்ன மாதிரி ஒரு கியூட் கிரைண்டர்னு சொல்லலாம், இல்லை மசாலா கிரைண்டர் அப்படின்னு சொல்லலாம், சப்பி கிரைண்டர்னு சொல்லலாம், நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் கிரைண்டருக்கு நம்ம போட்டிருக்கோம். அதாவது நம்ம 2 லிட்டர் கிரைண்டர் கூட பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மசாலா ட்ரம் கொடுப்போம். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஆனால் நிறைய கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட எனக்கு ஆல்ரெடி என்கிட்ட 2 லிட்டர் கிரைண்டர் இருக்குங்க, ஸோ எனக்கு ஒரு சின்ன கிரைண்டர் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வெளிநாட்டுக்கெல்லாம் ஃபாரினுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா அது 15 கிலோ 20 கிலோ வருதுலாம் தூக்கிட்டு போக முடியல. ஸோ வெயிட் கம்மியாக இருக்கிற கிரைண்டர் இருந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஏஜ்டு பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதான் காலையில் தூக்கி மெயின்டைன் பண்ண முடியலைங்க, சின்ன கிரைண்டராக இருக்கலாம், ஒரு காம்பேக்டாக ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கிரைண்டர் இருக்கான்னு சொல்லி ரொம்ப நாளாக நம்மள்ட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. கிட்ட நம்ம என்கொயரிஸ் நம்ம எடுத்து டேட்டா வச்சுருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 கஸ்டமர்ஸ்க்கு மேலே நம்மளுக்கு அந்த டேட்டா வச்சுருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா வெறும் 100 பீஸ் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம ஏன்னா இது சப்பியாக க்யூட்டாக அரைக்கிறதுக்குன்னா இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி 1 லிட்டர் கெப்பாசிட்டி நம்ம கொஞ்சமாக நம்ம அந்த மசாலா ட்ரம் கொடுத்தோம் இல்லையா, நம்ம அடைக்கி வடைக்கு தோசைக்கு கொஞ்சம் குவான்டிட்டி நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு வீட்டில் 2 பேர் தாங்க நான் இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் ரொம்பவே ஆக்டாக இருக்கக்கூடிய ஒரு கிரைண்டர். ஸோ வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் ஒரு காம்பேக்டாக இருக்க கிரைண்டர் அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான ஒரு கிரைண்டர் தான் போடுறோம். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இதுக்கு வாட்ஸ் அதே மாதிரி வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸ் 960 RPM தான். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான நம்ம மசாலா டம்க்கு அதே மாதிரி கல் இருக்கும். ஸோ குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்க முடியும். ஸோ நார்மலாக இந்த க்யூட் கிரைண்டர் நம்ம ஏற்கனவே போட்ட எல்லா கிரைண்டருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தேங்காய் திருவுற அட்டாச்மெண்ட் மட்டும்தான் வரும். மசாலா ட்ரம்முக்கு தேங்காய் திருவுறது மட்டும்தான் வரும். இந்த பெரிய ட்ரம்மில் மட்டும்தான் நம்ம அந்த சப்பாத்தி மாவு பிசைகிறத நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த வாட்டி இந்த கிரைண்டருக்கு இந்த சின்ன ட்ரம்முக்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கே நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிறது சேர்த்தே கொடுக்குறோம். ஒரு தேங்காய் திருவுறது ஒரு சப்பாத்தி மாவு பேசுறது ரெண்டுமே நம்ம இதுலேயே அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன குவான்டிட்டி அப்படின்னா கொஞ்சமான குவான்டிட்டி அப்படின்னும் போது நம்மளுக்கு இதில் தான் அவங்க சப்பாத்தி மாவு பேசுறது கொஞ்சமாக அரைச்சிரு இதையே நம்ம போட்டு அவங்க அரைச்சிக்க முடியும். ஸோ இதில் நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கிறதுனாலும் சூப்பராக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு உப்பு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸோ அந்த வயசானவங்கலாம் பார்த்தீங்கன்னா இது கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீக்காக இருக்கிறதுனால எடுத்து வச்சு வாஷ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்து வச்சு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க ஹெவி வெயிட்டை அவங்க தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நிறைய கஸ்டமரோட கேட்டுருந்தது தான் அதனால் இந்த 2 லிட்டர் கிரைண்டர் கல்லை தூக்க முடியல, மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கோசரம் தான் இந்த நம்ம சூப்பரான இந்த இதை லான்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுலேயே நம்ம தேங்காவும் திருவிக்கலாம். ஸோ இதுலேயே போட்டு நம்ம சூப்பராக இதிலே தேங்காய் திருவிக்கலாம். தேங்காய் திருவிட்டு இந்த கல்லை போட்டு நீங்கள் சட்னி அரைச்சிக்கலாம். ஸோ இன்னொரு பாத்திரம் இன்னொரு மிக்சியை போட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் நம்மளுக்கு இதை வச்சிட்டிங்க அப்படின்னா மிக்சியில் நம்ம வெட்டாக செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம இதிலே செஞ்சிடலாம். ஸோ நம்ம நான்வெஜ்ஜுக்கு மசாலா அரைக்கி இதில் அரைச்சிக்கலாம். ஒரு 2 பேருக்கு ஒரு வேலைக்கு 2 வேலைக்கு நம்ம இட்லி தோசை கரைங்கன்னா சூப்பராக அரைச்சிக்கலாம். நம்ம அடைக்கி வடைக்கு ஆப்பத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம சூப்பராக இதில் பண்ணிக்க முடியும். இதோட ஸ்பேஸே பார்த்தீங்க அப்படின்னா இதை அளந்து காமிக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடையில் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.25 அடி தான், ஒரு 15 இன்ச்சு தான் நம்மளுக்கு வருது. ஸோ ஒரு 1.25 அடி தான், இவ்வளோதான் ஸ்பேஸ். அவ்வளோ காம்பேக்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு க்யூட்டாக.
சூப்பராக சொல்லலாம். உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பராக ஒரு க்யூட்டாக இருக்கக்கூடியது. ஈஸியாக நம்ம எங்கே வேணாலும் இது பண்ணிக்க முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். ஃபாரின் போகிறதுக்குலாம் ஈஸியாக வந்து வெயிட், ஸோ இந்த வெயிட்டு நான் போட்டு காமிக்கிறேன். இந்த கல் போட்டு ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோ 700 கிராம், அவ்வளோ 660 தான் வருது. ஸோ இந்த பாக்ஸு பேக்கிங்லாம் சேர்த்திங்கன்னா இன்னொரு 1 கிலோ சேர்த்திங்கன்னா ஒரு 10 கிலோக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு கிரைண்டர். ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஈஸி. ஸோ ஃபாரின்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு 15 கிலோ தான் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்போது, ஸோ இதெல்லாம் ஒரு 10 கிலோக்குள்ளேயே வரும்போது அவங்க ஈஸியாக அவங்களால எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ஃபாரின் போகிறதுனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது பார்த்தீங்க முதலே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. கிரைண்டருக்கு வந்து நம்ம 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸை தான் நம்ம கொடுக்குறோம். இது ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 6500 வருது. நம்ம PLS சூப்பர் பாஸாலாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறைச்ச ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்கோசரமே பார்த்தீங்கன்னா வெறும் 3650 கொடுக்குறோம். வெறும் 3650 கொடுக்குறோம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது முதலே சொன்ன மாதிரி இது வந்து ப்ரொடக்ஷன் இப்போ வந்து வெறும் 100 பீஸ் மட்டும் தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு என்கொயரியே பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 என்கொயரிஸ் இருக்குது. அதனால் வேணும்னு சொல்கிறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கங்க. ஸோ இது எப்படி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக சப்போஸ் என்னால் ஆன்லைனில் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண தெரியாது அப்படின்ற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலேயே டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி நம்பர் டிஸ்பிளே இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் எல்லாமே கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். அது மாதிரி சப்போஸ் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம வந்து லொக்கேஷன் வந்து ஏற்கனவே முதலே நான் சொல்லியிருக்கேன். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம ஷேர் பண்ணோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு போட்ட இந்த ஆஃபர் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட மீண்டும் சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் PLS.